Hello everyone, welcome to our channel UPSC Self Study. In this video, Assam people citizenship amendment bill against a protest panitrukanga. Adha pathi konja detail a paakalam. Government vandu enna sonnangana maximum northeastern states vandu indha cab bill kila varadu appdin sonnanga. Aanalum ye indha Assam people ellarum protest panitrukanga. So adha pathi paakalam. Government rendu category citizenship amendment bill kila irundhu exemption kuduthirukanga northeastern states ku adu first enna appdin pathinga inner line permit ILP regime irukkira states vandu cab kila varadu appdinu innonu 6th schedule padi on the 6th schedule of our constitution keela vara northeastern states in the cab keela varadunu solirukanga so ungalku theriyum nam already inner line permit ilp pathi paathirukom so on the document irundha da indian citizens or northeastern states poi visit pananuna and the document kandipa venu arunachal pradesh mizoram and nagaland in the states la ilp regime irukku so in the states la nam poi visit pananum appadina ilp permit vaangidha da ponu inner line permit vaangidha da visit panna mudiyum So next 6th schedule padi 6th schedule edhula deal pannudhu appadina administration of tribal areas in the four northeastern states endha state la irukku nu paarenga Assam Meghalaya Tripura and Mizoram okay idhula dhaan Assam varudhe appuriye people protest pandranga appadina paakalam according to the 6th schedule of our constitution nama vandu certain northeastern states ku இந்த அட்டானமி கொடுத்துருக்கோம் ஸோ அவங்க அவங்களே ரூல் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு அட்டானமி கொடுத்துருக்கோம் எதனால் அப்படின்னா அவங்க அவங்களோட ட்ரைபல் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அவங்களே ரூல் பண்ணிக்கட்டும் அப்படின்றதுக்காக ஸோ கவர்னர் இருக்காங்க இல்லையா அந்தந்த ஸ்டேட்டோட கவர்னர் இஸ் எம்பவர்ட் டு இன்க்ரீஸ் ஆர் டிக்ரீஸ் த ஏரியாஸ் எதை பேஸ் பண்ணி அவங்க இன்க்ரீஸ் ஆர் டிக்ரீஸ் பண்ணுவாங்கன்னா ஒரு சர்டன் குரூப் ஆஃப் ட்ரைப்ஸ் வந்து இவங்களை விட இவங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சால் they will be separated as different areas okay and they will be given autonomy to rule themselves so idu vandu district council regional council nu solittu avanga da rule make pandratha irukatum law make pandratha irukatum parliament la make pandra law irukillaya adu kuda northeastern states indha madri northeastern states 6th schedule keela vara states la ivanga da decide pannuvanga like ivangalukku yetha madri adha vandu maathikalam ivanga So far, governor declare பண்ணது பார்த்தீங்கன்னா 10 autonomous district council இருக்கு 4 ஸ்டேட்ஸில் நம்ம முன்னாடி என்னென்ன ஸ்டேட்ஸ்னு பார்த்தோம் ஸோ இந்த ஸ்டேட்ஸில் உள்ள ஏரியாஸ்லாம் அட்டானமஸ் டிஸ்ட்ரிக்ட்னு ரெக்கக்னைஸ் பண்ணுற பவர் யார்கிட்ட இருக்குது கவர்னர் கிட்ட இருக்குது ஸோ நீங்கள் மேப் பாருங்கள் இந்தியன் எக்ஸ்பிரஸில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க அதை நான் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் அண்டர் ஐஎல்பி ரெஜிம் ஐஎல்பி ரெஜிம் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் அருணாச்சல் பிரதேஷ் நாகாலாந்து மிசோரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தென் மணிப்பூருக்கும் இப்போ ரீசெண்டாக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க நீங்கள் நம்ம ஐஎல்பி வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அதில் நம்ம மூணு ஸ்டேட் மட்டும்தான் பார்த்துருப்போம் இப்போது ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் அந்த மணிப்பூருக்கும் ஐஎல்பி எக்ஸ்டெண்ட் பண்ணி பில் பாஸ் பண்ணியிருக்காங்க So, it also comes under ILP regime. Areas under 6th schedule பாருங்க, Assam பாருங்க, Assamல 3 autonomous district councils தான் இருக்கு. So, majority area cover ஆகல அப்படின்றது நால, இந்த areasலலாம் cab வந்து செல்லும். Okay, so இங்கே மட்டுந்தான் citizenship amendment bill வந்து செல்லாது, but இங்கே இந்த areasலலாம் செல்லும். நீங்கள் மெகாலயாலாம் பார்த்தீங்கன்னா தெரியும் என்டையர் ஸ்டேட் கம்ஸ் அண்டர் 6th ஸ்கெடியூல் ஸோ தீஸ் ஏரியாஸ் ஆர் நாட் எக்ஸெம்டட் ஃப்ரம் கேப் அஸ்ஸாமோட மெஜாரிட்டி ஏரியாஸ் அப்போ கேபு கீழே வருது அப்படின்ற காரணத்தினால அதை எதிர்த்து தான் அஸ்ஸாம் பீப்புள் போராடிட்டுருக்காங்க அவங்களோட இண்டிஜினஸ் ஐடென்டிட்டி அவங்களுக்கு தேவையான அவங்களோட வேலை வாய்ப்பாக இருக்கட்டும் இதை எதையுமே வெளியே இருந்து வர்றவங்க பறிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக போராடிட்டு இருக்காங்க ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் 6th ஷெட்யூல்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும் ஐஎல்பினா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும் ஐஎல்பி இப்போ மணிப்பூருக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும் அட்டானமஸ் டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில்
எந்தெந்த ஸ்டேட்லலாம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ திஸ் இஸ் ஆல் அபவுட் அசாம் ப்ரொடெஸ்ட் அண்ட் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் பில். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹாப்பி லேர்னிங்.